சிங்கம் ஓடி பார்த்துருப்ப, சிங்கம் ஓடியாந்து பார்த்துருப்ப, ஏன் நட் ரோட்டில் அவுத்து போட்டுன்னு ஆடியும் பார்த்துருப்ப. இந்த மாதிரி கம்பீரமாக நீ எமௌண்ட் போட்டு எச்சர் அடித்து பார்த்துருக்கியா? அதை இந்த வீடியோவில் பார்ப்பீங்கடா. சும்மா வெறித்தனமாக ஆடுன்னு ஆடி எனிமியோட மண்டையெல்லாம் அடித்து உடச்சி வீடியோ தான்டா இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனங்க யாரும் அவனை பார்க்கலன்னா கூட அவன் பேர் எல்லாருக்கும் தெரியும். ஹாய் கைஸ், நான் தான் உங்களோட டிஜிபி சிங்கம் பேசுகிறேன். நம்ம ப்ரொமோ பற்றி எல்லாம் கேவலமாக காரி துப்பியிருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கிராண்ட் மாஸ்டர் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். கைஸ், சோலோவை பொறுத்தவரை வந்து ஒரு பயம் என்றால் என்னன்னு உங்களுக்கு தெரியக்கூடாது. ஒரு பயமறியா பிள்ளையாக தான் இருக்க வேண்டுமே தவிர வேறு வந்து ஒரு நூப்புக்குட்டியாக இருந்துடக்கூடாது. நம்ம பயப்படாமல் நீங்கள் எங்கே வேணாலும் இறங்குங்க. சோலோவை பொறுத்தவரை நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நான் வந்து ஓரளவு கொஞ்சம் ஆடுவேன்னா என்ன, ஒரு பயப்படாமல் கொஞ்சமாக சோலோவில் ஆடுவேன். ஏன்னா நான் ஸ்குவாட் பிளேயரு, அதனால் எனக்கு சோலோவில் அவ்வளோ பயம் இருக்காது. அதனால் நான் வந்து ஒரு கிளாக் டவரில் இறங்கி ஆடுறேன். இல்லை ப்ரோ, நான் வந்து பொறுமையாக தான் ஆடுவேன் அப்படின்னா தப்பே கிடையாது. நீங்கள் அழகாக நீட்டாக ஓரமாக இறங்கி லூட் அடிச்சுட்டு பொறுமையாக ஜோனை ஒட்டி வந்து கூட போய் அடிக்கலாம். அதுவும் ஒரு டிப்ஸ் தான். இங்கே ஒருத்தர் இறங்கினா சரியான டேமேஜ் கம்யூனிட்டி கீழே கொஞ்சம் எலிமினேட் ஆகிட்டு என்னமோ அதோட தலையெழுத்து. நம்ம கையில் சவுண்ட் இருந்தது, தலையெழுத்து பாவம் கீழே ஒன்று செத்து போயிட்டான். நம்ம கையில் செத்தா சிங்கத்து கையில் செத்தான்னு ஒரு பெருமை இருந்திருக்கும். பாவம் அந்த பெருக்கிறது கிடைக்கல. அடுத்து இங்கே ஒரு குரங்கு குட்டி வந்துச்சு. இதையும் ஏதோ பண்ணேன். கை சோலோவை பொறுத்த மட்டும் வந்து அழுத்தி பிடிச்சா தான் நம்ம போய் அடிக்க முடியும் அப்படின்றத வந்து நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். எப்பயுமே வந்து எனிமி அழுத்தி பிடிச்சிருங்க. சோலோவில் ஸ்குவாடில் கூட 2-3 பேர் வந்து அழுத்தி பிடிச்சா ரீகாயில் யாரும் திருப்பி நம்ம எடுத்துகிட்டு தான் அடிக்கணும். பட் சோலோவில் உங்களுக்கு இருக்க போகிறது எய்த்தாப்பில் ஒரே ஒரு எனிமி தான். அதனால் அழுத்தி பிடிங்க. இங்கே பாருங்கள், உடைய அந்த செம டேமேஜ் கொடுத்துட்டான். சரி, பின்னாடி ஒரு லேண்ட்மைன் கையில் இருந்துச்சு, வச்சுட்டு மேலே போயிட்டேன். இதே மாதிரியாக தான் கைஸ், பயப்படாதீங்க. இப்போ அந்த இடத்துல ஃபைட் எடுத்துட்டு இருந்தால் கண்டிப்பாக தலையில் துண்டை போட்டு என்ன உட்கார வச்சிருப்பாங்க. அதனால் நானே வந்து வேணாம் தம்பி, நானே ஓரமாக போய் உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே வந்து நம்ம மெடிக்கல் போட்டு வச்சு நீ வாடா வாயிலே இறக்குறா அந்த புல்லட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெடியாக இருக்கும். ஓகே, சுற்றி அனலைஸ் பண்ணணும். எப்பயுமே வந்து நம்ம எப்படி சொல்கிறது, இந்த கேம் வந்து மூளையை வச்சு தான் ஆடணும். மூளையை வச்சு ஆடினா தான் நம்ம மேக்ஸிமம் வின் எடுக்க முடியும். நான் தான் பெரிய ஃபூல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏறினீங்கன்னா கண்டிப்பாக வாயில் தூக்கி வச்சுருவாங்க. ஓகே கைஸ், நம்ம பொறுமையாக இருப்போம். ஓகே, ஏறுறோம். ஒரு சரியான ஒரு டேமேஜ் இல்லை, செம்ம மிஸ்ஸு. இது அப்போ மிஸ் ஆகும். சரியான ஒரு டேமேஜ். பொறுமையாக இருப்போம். அட பாட்டு பயல, சிங்கன்னு பேர் வச்சுட்டு இப்படி பூனத்தனமாக அமைதியாக உட்காந்துருக்க. சி, போய் அட்ரா அவனை, மண்டையில் வைடா அவனை. போட கேஸ், நம்மளோட மனசாட்சி மீறமில்லை. அதனால் ஏறி போய் அவனை வாயிலே வச்சாச்சு. வெறித்தனமான ஒரு அடி அழுத்தி பிடினே சொல்லலாம். ஓகே, நம்ம முதுவை காட்டிட்டு கதவை போட்டு முதுவை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இருக்க லூட்லாம் எடுத்துகிட்டு அந்த இன்னொரு எனிமையை தேடிப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வந்து எப்பயும் போல ஃபேக்ட்ரி மேலே மிளகா வத்தல் காய போட்டுட்டு இருந்தான். தம்பி, அவன் மண்டையை மட்டும் காட்டி தம்பி, எனக்கு வத்தல் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் மண்டையை காட்டி மண்டையிலே வச்சாச்சு. அவனை ஒரு வெறித்தனமான ஒரு அட்டாக்கிங் ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம். கேஸ், இதே மாதிரி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அந்த தூரத்தில் எனக்கு வந்து ஒரு ஃபயர் சவுண்ட் கேட்குது. அந்த எல்சேப் வீடா, அது என்ன வீடு, இது ஏதோ ஒரு வீடு, பண்ண வீடு நாங்கள் சொல்லுவோம் தமிழில். இந்த வீட்டில் வந்து ஒரு ஃபயர் சவுண்ட் கேட்டுச்சு. இது எப்படி அடிக்கிறேன்னு பாருங்கள். நான் இன்னும் சாதாரண பிளேயர் இருந்தால் நீங்கள் மேலே போய் ஏறி போயிருப்பீங்க, எல்லாம் கிணறு தூக்கி போட்டுருப்பேன். இங்கே பாருங்கள், பின்னாடி போயிட்டு மேலே எனிமி உட்காந்துருக்கான் அப்படின்னு ஃபஸ்ட் செக் பண்ணணும். அவன் நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நம்ம வந்து அவன் தலையில் அடிக்கலாம்னு பார்த்தா முதுகில் தான் அடி விழுந்துச்சு. ஓகே கேஸ், முதுகு நல்லா பெருசாக இருந்துச்சு. அதனால் நல்லா காட்டிட்டு உட்காந்துருந்தான். நல்ல ஒரு டேமேஜ் கொடுத்துட்டா கண்டிப்பாக வெயிட் பண்ணியே பண்ணாதீங்க. சொல்லலாம், டேமேஜ் கொடுத்துட்டிங்கன்னா ஏறிடுங்க. வெயிட் பண்ண விட்டீங்க, அதுவும் இந்த இன்னலர்லாம் வேலை இப்போ வந்துச்சு, ஈஸியாக லைஃப் ஏற்றிடுவாங்க. அதனால் டக்கு நீங்கள் லைஃபை குறைச்சிட்டோன்னே ஏறி மண்டையில் அடிச்சு எனிமையை முடிச்சு விட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்ருங்க. அவன் இருக்க லூட்லாம் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டேமேஜ் கொடுத்தான். போயிட்டு கவர் எடுத்து ரிட்டன் வந்து அழுத்தி பிடிதான் கைஸ். தரமான ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு கேடிஎம் ப்ரோ அவன் பேர் வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சு விட்டாச்சு. ஓகே, இந்த வீட்டு மேலே வந்து எனக்கு எனிமி இருந்த மாதிரி இருந்துச்சு கைஸ். ஒரு சில டைம் என்ன தான் சிங்கமாக இருந்தாலும் பூனையாக மாறணும். அப்போ தான் வந்து எனிமிக்கு காதில் சவுண்டு கேட்காது. இங்கே பாருங்க, உட்காந்தே போகிறேன். இந்த வீட்டுக்குள்ள தான் நம்ம கண்டிப்பாக இருக்கேன். எனக்கு 100% ஷோர். ஏன்னா வந்து கன் கிளிக் சவுண்ட் கேட்டுச்சு. அதனால் பொறுமையாக செக் பண்ணுறேன். இங்கேயும் எவனையுமே காணோம். ஓகே, நம்ம வந்து பொறுமையாக இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்பயும் போல ஏறி போய் வாயிலே திணிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஓகே, போர் அடிக்கிறா போடான்னு சொல்லிட்டு வளாக்க தட்டி விட்டு வேகத்தாக போயிட்டு இருந்தா அந்த அம்மா பார்த்தா குத்த வச்சு உட்காந்துருக்கு. அட என்னாடி குந்தானின்னு சொல்லிட்டு வெறித்தனமாக மண்டையிலே அடிச்சு விட்டாச்சு. அட பாவமாக போச்சு கைஸ், பாவம். இதே மாதிரிலாம் உட்காராதீங்க. எப்பயுமே தலையை வந்து செவுத்தில் வச்சு உட்காருங்க. ஓகே கைஸ், இங்கே ஒரு எனிமி இருந்தால் வந்து டிராப்டு கவர் எடுத்தா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் கேனன் இருந்துச்சு. வள்ளுவனுக்கு புல்லும் ஆயுதம் அந்த மாதிரி வந்து நம்ம கிடைச்ச பொருளை யூஸ் பண்ணி தான் எப்பயுமே கில் எடுத்து பழக்கம். தூக்கி வீசின தரமான ஒரு 63 டேமேஜ். இன்னொன்று வீசினேன் கேட்ச் புட்றா அப்படின்னு சொன்னால் கரெக்டாக இதையும் கேட்ச் பிடிச்சான் 78. இது வந்து கொஞ்சம் நம்ம ஃபன். எப்படியாவது செத்துருவான்னு தெரிஞ்சிடனால ஒரு ஆட்டத்தை போட்டு நம்மளோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திடுவோம் கைஸ். அதே மாதிரி என்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்த நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்க்குறீங்க. 70% பேசிக்கிட்டு இருக்க தருணத்தில் ஒரு சரியான ஒரு ஒன் டேப்பு டிராகனோ கிங்னு நம்ம சொல்லிக்கலாங்க. ஏன்டா நூவையில் ஒரே ஒரு ஹெட்ஷாட் ஃப்ளூக் அடிச்சா நீ கிங்காடா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நல்ல விதம். இங்கே பாருங்கள், சிவன்டா தான் செம்மையாக ஒரு ஃபன் பண்ணுவேன். ஒன் ஷாட் அடிக்க ட்ரை பண்ணேன், உழுவில். சரி, கிட்ட போயிட்டு வெயிட் பண்ணி பட்டால் அடி. ஆஹா, இதுவும் ஒன் ஷாட் உழுவில். என்னடா நம்ம நூபாவே இருக்கோம். பரவாயில்ல கைஸ், நம்ம எனிமையை கொள்ளணும், அவ்வளோதான். ஒன் ஷாட் அடித்தா என்ன நமக்கு என்ன அவார்டாக வைக்க போகிறாங்க, இல்லை சிலையாக வைக்க போகிறாங்க. ரேங்க் மேட்சை பொறுத்தளவு நம்ம வந்து நீட்டாக ஆடணும் கைஸ். பூயா அடிக்கிறதுக்காக நீ ஆடணும். இவனுக்கு ஒரு சரியான ஒரு ஒன் டேப் டிராகனோவில் செம்ம அட்டாக்கு, ஒரு ட்ராக், சரியான ஒரு ட்ராக். இங்கே ஒரு எனிமி இருந்தால்
ஓகே அவன்கிட்ட புஷ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணி எப்பவுமே எனிமிட்டு புஷ் பண்ண சுற்றி கிராஸ் வேணா க்ளூவால் போட்டு சூப்பராக கவர் எடுத்துக்கேன். சிட் பண்ணி செம்மையாக ஒரு க்ளூவால் 2 க்ளூவால் போட்டுட்டு ஏன்னா 2 சைடு எனிமி இருக்காங்க பாருங்க guys. நம்ம வந்து கிராண்ட் மாஸ்டர் போனால் இது ஒன்று தான், பொறுமை இருந்தால் நீங்கள் போய் அடிக்கலாம் அப்படின்னே சொல்லிக்கலாம். ஓகே இவனுக்கு ஒரு ரேங்க் நான் போட்டேன், இவனுக்கு ஒரு 50 போணுச்சு, இன்னொன்று போட்டேன். பட் அதுக்குள்ளே அவன் க்ளூவால் போட்டான், நல்ல பிளேயர். ஓகே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் லைஃப் குறைச்சிட்டா நீங்கள் ஏறிடணும் எனிமிட்ட. போனால் சுற்றி க்ளூவால் போட்டிருக்கான். இந்த கஸ்டம் மேட்ச் வந்து இல்லை, இந்த சுற்றி க்ளூவால் போடுறது என்ன, வீட்டு மாடியில் ஏறி உட்கார்றது என்ன, ரொம்ப பண்ணுறாங்க. ஓகே அடிக்கலாம் போது அலாக்கு. ஓகே இதெல்லாம் ஒரு க்ளூவால் போட்டு மறைஞ்சிட்டாப்ல. ஓ டே என்னோட டாக்டிக்கு முன்னாடி நீலாம் சப்படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்னோண்ட கேப்லையும் நம்ம ஸ்ப்ரே சரியான ஒரு தரமான ஸ்ப்ரே பண்ணி 3 அடியில் ட்ராகனை வச்சு முடிச்சாச்சு கைஸ். இந்த மாதிரி தான் கைஸ் நம்ம வந்து மூளையை யூஸ் பண்ணி ஆடணும். சும்மா நம்ம முட்டாத்தனமாக ஆடிக்கிறோம்னா நம்ம ட்ரைனிங் மேட்சோட தான் லைக்கு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு நம்ம வீடியோ ஆரம்பிச்சேன் கைஸ். கண்டிப்பாக வந்து ஒரு வெறித்தனமான ஒரு செய்கை இருக்குது. அடுத்த சீசன் வந்து கிராண்ட் மாஸ்டர் செய்கை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண தான் போகிறீங்க. சும்மா லைவ் சும்மா தெறிக்கி விடுற மாதிரி இருக்க போதே அதை சொல்லிக்கிட்டு நான் மறக்காமல் அதுக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ரேட் இன்க்ரீஸ் ஆகணும். எப்படியாவது வந்து ஒரு நெக்ஸ்ட் சீசன் வரதுக்குள்ள ஒரு 10K போயிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவன் ரொம்ப பொறுமையாக இருக்கான். இந்த நூபு பைய தான் வந்து நம்மளை கடைசி வரையும் டென்ஷன் ஏற்கனவே ஏன்டா பொறுமைக்கே பொறுமையாடா எருமை பையில அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் முடிஞ்ச அளவு பொறுமையாக காத்திருந்தோம். அவன் நம்மளை அடிக்கிற மாதிரியே இல்லை. சரி ஓகே அவன் தான் நம்மளை அடிக்கிற மாட்டான், அவனே ஏதாவது ஹெட்ஷாட் ஏதாவது அடிச்சுட்டு போட்டேன்னு சொல்லிட்டு நானும் நின்று எமௌண்ட் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அதை தான் நீங்கள் வந்து ப்ரோமோல பார்த்துருப்பீங்க. சும்மா வெறித்தனமாக வந்து மண்டை மேலேயே விழுவும். இதுக்காண்டி ஒரு லைக், இதுக்காண்டி கைஸ் இந்த ஒரே ஒரு ஷாட்டுக்காண்டி ஒரு லைக்கை போட்டிங்கன்னா மனசு கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அடே சைத்தானிக்கே பச்சா என்னை சொல்றா, என்னடா பண்ணுற, நானே பொறுமையாக ஆடுறவன், பொறுமையை சோதிக்காதரா பொட்ட பையலே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப பொறுமையாக நின்னேன். அட போடான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு நிம்மதியாக இருக்குன்னு ஆட ஆரம்பிச்சிட்டேன். அப்படியும் அடிக்க மாட்டேன்றான். சரி போடா இந்தடா திருப்பி ஒரு டான்ஸை போடுவேன்னு சொல்லிட்டு ரெண்டக்கு நாட்டா ஏறினா மண்டை மேலேயே விழுந்துச்சு. சரியான ஒரு அடி. அதுக்குள்ளே பார்த்தா புதற மாட்டு ஒரு புத்திசாலி பின்னாடி விடியாருது. இதுவும் என்னடா நீங்கள் வெறித்தனமாக ஆடுறீங்களா வரன்னு சொல்லிட்டு திருப்பி போட்டு அவனுக்கு மண்டை மேலே இறக்கி விட்டான் ஒரு அடியை. சரியான ஒரு அடி. சிங்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு டவரை பார்த்து ஒரு 4 அடி அடித்து தன்னுடைய வெறித்தனத்தை வந்து கன் ஸ்ப்ரே மூலமாக நான் காட்டியிருக்கேனே சொல்லலாம் கைஸ். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுட்ருங்க இந்த ஷாட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இப்போ வந்து நம்ம 12 கில் கைஸ், 12 என்றால் 12 கில்ஸ் என்று நினைக்கிறேன். ஓகே கீழே எனிமி இருக்கான், அவன் தான் 13வது கில்லு. நான் கண்டிப்பாக இந்த மேட்சை ட்ராப் மேட்ச் ஆக்க விரும்பலை, அதனால் பூயா எடுக்கலாம்னு சொல்லிட்டு பொறுமையாக ஆனேன். நான் சொன்ன மாதிரி தான் பொறுமையாக இருக்கலாம், ஆனால் எனிமிக்கு நீங்கள் டேமேஜ் கொடுத்தா கண்டிப்பாக ஏறிடுங்க. ஏன்னா நீங்கள் எனிமி ரொம்ப நேரம் விட்டு வச்சுருந்தா கண்டிப்பாக மெடிக்கெட் போட்டு உங்களுக்கும் 200 அவனுக்கும் 200 இருந்தால் ஒரு டஃப் சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓகே இவனையும் வந்து ஒரு ஆட்டம் ஆடி முடிக்கலான்னு எனக்கு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஆட்டம் போடணும்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு தேடி டங்குன்னு குத்து டான்ஸ் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வருவான் பாருங்கள், மண்டை லைட்டாக தெரியும், சரியான ஒரு ஹெட்ஷாட் தரம் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமான ஒரு 13 கிலோட ஒரு புயா அடிச்சாச்சு ரேங்க் மேட்ச்சில். இது வந்து நான் பிளாட்டினம் லீக்கில் இருக்கப்போ ஆடினது தான். எந்த லீக்கில் இருந்தால் என்ன, டிப்ஸ் தான், ட்ரிக்ஸ் தான், ஸ்ட்ராட்டஜி தான் சொல்லிக்கிட்டு நான் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் வந்து 2 வீடியோ இருக்கும். நான் கிராண்ட் மாஸ்டரில் சோலோ ஆடின வீடியோ 2 வீடியோ, அதை போய் செக் பண்ணிங்க. ஏன்னா இதை பார்த்துட்டு நீ ஒரு நூபு பையடா பிளாட்டினத்தில் ஆடி போட நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன்லேயே பார்த்துட்டு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். அண்டில் தென் பாய் பாய். டிஜிபி சிங்கம் ஃப்ரம் தஞ்சை. மறக்காமல் நம்ம இன்ஸ்டாக்கு லிங்க்கு ஃபாலோவை போட்டு சாட்டப் பண்ணு, பேசலாம் பழகலாம்னு சொல்லிட்டு பை கைஸ்.